வண்டி சேல்ஸுங்கண்ணா. வண்டி இந்த காலை சேல்ஸா? காலை சேல்ஸ். காலை சேல்ஸா கேட்டுக்குங்க சார். மாட்டு ஒத்த மாட்டு வண்டியும் காலையும் வந்து விற்பனை சொல்லியிருக்கிறாங்க. பரணி கேட்டு காய் அடிச்ச மாட்டில் வண்டி ஓட்டியிருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காரங்காலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மயிலையில் ஓட்டியிருக்கீங்க. காரங்காலையில் வண்டி கூட்டுறாங்க. எப்படி ஓடுதுன்னு பார்க்கல. காரங்காலை வந்து கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாரு. ஜாலியாக கூட்டிகிட்டு வந்தாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காரங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பழக்கம், ஒத்த வண்டி பழக்கம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியும் காலை ரெண்டுமே சேல்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. சரி போதும் விடுங்க. வண்டி பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் சேட்டை பண்ணுது. காலை வந்து காரங்காலை. இப்போ வந்து இந்த வண்டி சேல்ஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க. வண்டியும் காலையும் சேல்ஸ். வண்டியும் காலை உப்பு போகுது. விடு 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 போட்டு விடு போட்டு விடு. ரூபா. எத்தனை பல்லு போட்டிருக்கு? ஆனால் பல்லு 2 பல்லு போட்டிருக்கு. 2 பல்லு போட்டு. வண்டி ஆனால் வண்டியே சேல்ஸுங்கண்ணா. வண்டியாக தான் எத்தனை வருஷம் ஆகுது? ஆனால் வண்டி வந்து நம்மகிட்ட ஒரு 2 வருஷம் ஆகுதுங்கண்ணா. 2 வருஷம் ஆகுது. இந்த வண்டி வந்து 30 ரூபா சொல்கிறீங்க. டயர் போட்ட வண்டி 30 ரூபா. இது என்னமா ஃபார்முக்கு தட்டெடுத்து வர யூஸ் பண்ணிருக்கா? ஆமாங்கண்ணா. தீவனத்துக்குலாம் எடுத்துட்டு வரதுக்கு நம்ம வண்டி யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. தீவனம் எடுத்து காட்டில் அறுத்து போட்டிருக்காங்கன்னா எடுத்துட்டு வரதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து 60 ரூபா சொல்றீங்க. ரெண்டும் சேர்ந்து 60 ரூபா சொல்றோம்னா வாங்குற மாதிரி வந்தாங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகேம்மா. ஓகேண்ணா. 60 ரூபா வேலை சொல்லிட்டு இருக்கேன். 60 ரூபா. ஆமாங்கண்ணா. 60 ரூபாய்ங்கண்ணா. ஆனால் வணக்கங்கண்ணா. நம்ம பரணி கேட்டல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு டு கொக்கராம்பேட்டை போகிற வழியில் பிலிக்கல்மேடுங்க என்ற இடத்துல இருக்குதுங்கண்ணா. ஈரோட்டுக்கும் பக்கத்தில் இருக்குதுங்கண்ணா. ஈரோட்டிலேருந்து பிலிக்கல்மேடு வரலாங்கண்ணா. நம்ம திருச்செங்கோடு டு ஈரோடு சென்டரில் இருக்குதுங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ பரணி கேட்டல் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 10 காராம்பஸும் குறையாமல் இருக்குங்கண்ணா. நம்ம இந்த காராம்பஸு கிடாரி கன்றுலேருந்து பெரிய மாடு ஆகிற வரைக்கும் நம்மகிட்ட எல்லா வகையான மாடு இருக்குங்கண்ணா. நம்மக்கிட்ட வந்து காராம்பஸு 10க்கு குறை இல்லாமல் இருந்துகிட்டே இருக்குங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா போட்ட கண்ணுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா வகையிலும் இருக்குதுங்கண்ணா. போட்ட கண்ணு ஸ்டார்டிங் ரேட்டு வந்து 20,000லேருந்து பெருசு 85,000 வரைக்கும் இருக்குதுங்கண்ணா. நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா எது மாதிரியான காராம்பஸு உங்களுக்கு வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா டாகும் இருக்குதுங்கண்ணா. நம்மக்கிட்ட டாக் ஜெர்மன் செப்பேடுங்கண்ணா, கிரேடுன்னு அப்புறம் சிபிபாறை இருக்குதுங்கண்ணா. நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜெர்மன் செப்பேடில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குதுங்கண்ணா. குட்டி இருக்குதுங்கண்ணா. நமக்கு வேணுங்கிறவங்க வந்துட்டு நம்ம பரணி கேட்டல் ஃபார்முக்கு வந்து வாங்கிக்கலாங்கண்ணா. இப்படி நண்பர்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் பார்த்தீங்கன்னா 63 81 97 20 15ங்க. அப்புறம் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரில் வந்து நம்ம ஃபார்மை வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது மாதிரி வாங்கிக்கலாங்க. சரி, ஓகே. ரொம்ப நன்றி.